Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா birds பத்தி பார்க்க போறோங்க. bird farm வந்து விசிட் பண்ணிருக்கோம். இந்த bird farm ஓட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா fly Petz bird farm னு சொல்லி இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா கன்னூஸ் வெச்சு மெயின்टेन பண்ணிட்டு இருக்காங்க and breed பண்ணிட்டு இருக்காங்க, சேலும் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த ஃபார்மை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்த்து இன்டராக்ட் பண்ணி என்னென்ன birds வச்சிருக்காங்க, என்னென்ன காஸ்ட்ல இருந்து இருக்கு and எப்படி மெயின்टेन பண்றாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க விசிட் பண்றீங்க அப்படினா நம்ம சேனல்ல நிறைய பெட்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் போஸ்ட் பண்ணிருக்கோம். போய் விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தது அப்படினா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. and இந்த வீடியோக்குள்ள நம்ம போலாம் வாங்க. Friends, நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம fly Petz birds farmல தான் இருக்கோம். ஸோ மிஸ்டர் பிரவீன் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவர் தான் ஃபார்மோட ஓனர். ஸோ பிரதர் உங்களை பற்றி சொல்லுங்கள். நான் பிரவீனுங்க. ஓகே. ஒரு 10 to 12 இயர்ஸாக பேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டுருக்கேன். ஓகே. நான் மெஷின் ஷாப் வேறு பிஸ்னஸ் இருக்குது. இது சும்மா ஹாபியாக ஆரம்பித்தது தான் எல்லாத்து மாதிரியும். ஓகே. காலேஜ் டைமில் ஒரு லவ் பேர்ட்ஸ் பிஞ்சஸ் அந்த மாதிரி ஆரம்பித்தது தான். அப்புறம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ கண்ணூர் வரைக்கும் வந்திருக்குங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, ஸ்மால் கனூர்ஸு, சன் கன்யூர்ஸு, கைக்ஸ் அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குங்க. ஓகே. ஸோ உங்கள் ஃபார்மில் மினிமம் என்ன ப்ரைஸ்லேருந்து மேக்ஸிமம் என்ன ப்ரைஸ் வரைக்கும் இருக்கும்? மினிமம் பேர்ட் 1000லேருந்து இருக்குங்க. 1000லேருந்து ஒரு 10,000 வரைக்கும் அந்த ரேஞ்சில் இருந்து இருக்குது. ஓகேங்க ப்ரோ. ஸோ யூஸ்வலாக எல்லாருமே காக்டெயில்ஸ் அந்த மாதிரி தான் ஃபார்ம் வைப்பாங்க. கன்னூர்ஸ்க்கு அப்படின்றது ஸ்பெஷலாக தான் எடுத்து வைப்பாங்க. ஸோ எப்படி ப்ரோ உங்களுக்கு அந்த ஸ்டார்ட் பண்ணணும்? என்னென்னா காக்டெயில் தாங்க நம்ம நல்லா பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஓகே. அப்புறம் அதை விட நெக்ஸ்ட்டு போகலாம், கன்னூர்ஸ்னால் கொஞ்சம் கலர்ஃபுல் அட்ராக்டிவாக இருக்குது, மார்க்கெட்டும் நல்லா இருக்குங்கிற இதில் போனது தாங்க. ஓகே. அதனால கன்னூர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ கன்னூர்ஸ் அப்படிங்கும்போது அதோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி இருக்கும்? மெயின்டெனன்ஸ்னால் கொஞ்சம் ஹைஃபையாக தான் இருக்குங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸு, வெஜ்ஜீஸு, க்ரீன்ஸ் எல்லாமே இதுக்கு நார்மல் பேர்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக தான் இருக்கும். ஓகே. மெயின்டைன் பண்ணி தான். ஸோ ரெகுலராக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கணுங்களா? டெய்லியுமே இல்லை 1 or 2 days விட்டு வச்சுட்டே தான் இருக்கணுங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் ரெண்டுமே மிக்ஸ்டாக தான் இது பண்ணியிருக்கோம். ஸ்ப்ரவுட்ஸு, சீட்ஸு, வால்நட்ஸு, அப்புறம் ட்ரை சீட்ஸு, சன்ஃப்ளவர், சஃபால் அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபார்ம் வந்து எவ்வளோ இதில் இருக்குங்க டைமென்ஷனில் ஃபார்ம் மெயின்டைன் பண்ணது? ஃபார்ம் இப்போ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குதுங்க. ஓகே. ஒரு 5.5 சென்ட் இருக்குங்க. 5.5 சென்ட்டில் ஃபார்ம் இருக்குங்க. ஓகே. ஸோ இங்கே வெறும் கன்னூர்ஸ் மட்டும் ஸ்பெஷலாக யாராவது வேணும்னு கேட்டால் கூட பண்ண முடியுங்க? பண்ணிக்கலாங்க. ஓகே. ஸோ இப்போ உங்ககிட்ட இருக்க ஒரு பேர்ட்ஸை பார்க்கலாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா கனூர்ஸ் பார்க்கலாங்க. கனூர்ஸில் 3 இது இருக்குங்க. அதுலேயும் ஸ்மால் கனூர், மீடியம் கனூர், லார்ஜ் சைஸ் கனூர்ஸு 3 இருக்குது. நம்மகிட்ட 3 வெரைட்டிஸுமே இருக்குது. அதில் சில மியூட்டேஷன்ஸு, சில ஸ்பீஷஸ் மட்டும்தான் இருக்குங்க. வாங்க போகலாம் கொஞ்சம். இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் கனூருங்க, எல்லோ சைடுன்னு சொல்லுவாங்க. பேர்ட் ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்கும், நாய்ஸும் கம்மி தாங்க. மோஸ்ட்டாக இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க நாய்ஸஸ் பிளேஸில் வேணும்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்குவாங்க இந்த கனூர்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் கனூர் தாங்க. இது இதோட நேம் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள்னு சொல்லுவாங்க. ரொம்ப அட்ராக்டிவான பேர்டுங்க, மோஸ்ட் லவ்டு பெட்டு. ரொம்ப நாய்ஸ்லெஸ் ஸ்பீஷஸ்ஸு, ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் எப்போவுமே. நம்ம ஹியூமன்கிட்ட பெருசாக பயப்படுறது அதெல்லாம் எதுவும் இருக்காது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒன்றும் பெருசாக பயப்படுறது இருக்காதுங்க. ஸோ இதோட கேஜ் சைஸ் என்ன ப்ரோ ஸ்மால் கன்னூர்ஸ்க்கு? இப்போ ஸ்மால் கனூர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கேஜ் சைஸ் என்ன கொடுத்துருக்கோன்னா 4/1.5/2 கொடுத்துருக்கோங்க. 4க்கு 2க்கு 1.5, ஹைட் மட்டும் 1.5ங்க. ஓகே. லென்த்து 4, வித்து 4 வித்து 2 கொடுத்துருக்குங்க. ஓகே. ஸோ இதோட பாக்ஸுங்க, ப்ரீடிங் பாக்ஸ் நார்மலாக சன் கனூருக்கு 12க்கு 18 கொடுப்போங்க. இதில் அதோட ஹைட் மட்டும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நம்மளோட டைமென்ஷன்ஸ் எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். நம்ம 10க்கு 12 வாங்கியிருக்குங்க. ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கனூராக தாங்க. அதோட குட்டிக்கிட்டு தான் நியூ பார்ன் ஃபிக்ஸுங்க. பேர் அங்கே இருக்குது, நம்ம இருக்கனால கொஞ்சம் தள்ளி கொண்டுருக்காங்க. 1 வீக் ஆச்சுங்க ஹேட்ச் ஆகி. பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் கனூர் தாங்க. இதோட நேம் பிளாக் கேப்பு, கொஞ்சம் ஸ்பெஷல் வெரைட்டினே சொல்லாங்க. கொஞ்சம் லைட்டாக ப்ரீடிங் டஃப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மீடியம் சைஸ்டு கனூருங்க. இதோட நேம் சன் கனூர், ஒன் ஆஃப் த மோஸ்ட் லவ்ட் பெட் இன் தி வேர்ல்டு. யாருமே இதை பார்த்தா பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க, அந்தளவுக்கு ரொம்ப அட்ராக்டிவ் பேர்டுங்க. ரொம்ப அட்ராக்டிவான ஸ்பீஷஸ்ன்னு சொன்னால் அது இதுதான் பேர்ட்ஸ் வெரைட்டிலேயே. ஸோ மீடியம் சைஸ்ன்னு சைஸ் வச்சுங்க. இப்போ முன்னாடி பார்த்தது ஸ்மால் கனூர் பேர்ட் சைஸ் சின்னதாக இருக்கும். இது அதுக்கு அடுத்த சைஸுங்க. இதுக்கு அடுத்த ஸ்பீஷஸ் லார்ஜர் சைஸும் இருக்குது, அதுவும் பார்க்கலாங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்பேன் ஒரு 15 to 30 இயர்ஸ் வரைக்கும் இருக்குங்க ஆக்டிவிட்டியில். ப்ரீடிங் ஏஜ் ஒரு 2 இயர்ஸ்லேருந்து ப்ரீடாக ஸ்டார்ட் ஆகும். நல்லா பிளேஃபுல் பேர்டுங்க, ஹைலி டேர்ம்டு பெட்டாக வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் எக்ஸெல்லாம் வச்சு எவ்வளோ வருங்க?
ஒரு 4 to 6 வரைக்கும் வைக்கிங்க காமனாக. ஸோ வந்துச்சுன்னா இந்த ஃபுல் எல்லோ வரைக்கும் எவ்வளோ நாள் ஆகுங்க? அப்ராக்சிமேட் ஒரு 1.5 இயர்ஸ், 1 இயர்லேருந்து 1.5 இயர்ஸ் ஆகுங்க இந்த ஃபுல் எல்லோ வர்றதுக்கு. ஸோ சிக்காக இருக்கும்போது க்ரீன் கலரில் தான் இருக்கும். அது சிக்ஸ் இருக்குங்க, சிக்ஸ் பார்க்கலாம். வாங்க நம்ம சன்கனூர் சிக்ஸ் பார்க்கலாம். இது ஜஸ்மான் சிக்குங்க, ஒரு 4 days ஆச்சு ஹேட்ச் ஆகி. பேரண்ட் வெளியில் இருக்கானுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ்டு கனூர்ஸ் தாங்க. சன்கனூரை விட சைஸ் லைட்டாக பெருசாக இருக்கும். சேம் ஸ்பீசஸ் தாங்க. சன்கனூர் இதுவும் ஒரே ஸ்பீசஸ் தான். இது பேர் ஜாண்டியா கனூருங்க. இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ப்ரோ? சன் பார்த்தீங்கன்னா ஃபெதரு அந்த ஹெட்டு கீழே எல்லாமே எல்லோயிஷ் வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபெதர் ஃப்ரேமு விங்ஸ் எல்லாமே க்ரீனில் இருக்கும். டெய்லும் க்ரீனு. சன்கனூருக்கும் இருக்கா அது மட்டும் தான் டிஃப்ரென்ஸுங்க. அப்புறம் அந்த ஐரிங் கிட்ட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது கொஞ்சம் நல்லா பேர்ட்ஸை பற்றி தெரிஞ்சால் அவங்க அதை இது பண்ணிப்பாங்க. மற்றபடி சைஸில் ஒரு சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் இது அதை விட பெரிய பேர்டு, பெரிய சைஸ் பேர்டு. அவ்வளோதான். கேஜ் சைஸ் இதோட கேஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா 4/3/2ங்க. ஓகே, கொஞ்சம் பெருசு கொடுக்கும். கொஞ்சம் பெருசுங்க. சன்கனூருக்கு இதுக்கும் கொஞ்சம் நம்ம பெரிய சைஸ் கேஜ் தான் கொடுக்குது. ஃப்ளைட் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், அந்தளவுக்கு பேர்டோட ஹெல்த் நல்லாயிருக்குங்கிறக்காக கொடுக்குது. இது பார்த்தீங்கன்னா லார்ஜ் சைஸ் கனூர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் நாண்டியா கனூர். மோஸ்ட்டாக ஜாண்டியா, நாண்டியா, சன் எல்லாமே ஒரே ஸ்பீஷஸ் வெரைட்டி தாங்க. பட் இது கொஞ்சம் அதை விட ஹை சைஸ் பேர்டு. இதுக்கு கேஜ் சைஸும் கொஞ்சம் பெருசாக வேணும். நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா 5/3/3 கொடுத்துருக்குங்க. நல்லா ஃப்ளைட் இருக்குது. கொஞ்சம் அதை விட ரொம்ப அக்ரெசிவான பேர்டும் கூட, ஹெவி சைஸ் பேர்டு. இதோட ஃபுட் ஹேபிட்ஸும் லார்ஜ் சைஸ்க்கு சேம்ங்க. சன்கனூர், ஜாண்டியா, நாண்டியா எல்லாமே ஒரே மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸான பேர்டு தாங்க. சீட்ஸு ரொம்ப இதுக்கு பிடிச்சது சீட்ஸ் தான். சன்ஃப்ளவர் நம்ம எந்தளவுக்கு அது கம்மியாக வச்சு மற்றபடி ஃப்ரூட்ஸு, வெஜ்ஜீஸு, ஸ்ப்ரவுட்ஸு, கார்ன்ஸு இதையெல்லாம் இதுக்கு ஹை பண்ணோம்னா அதோட க்ரோத்து, ப்ரோட்டீன்ஸு, விட்டமின்ஸ் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே. ஸோ இதோட கலர் என்ன ப்ரோ? இதில் இந்த இதில் மியூட்டேஷன்ஸ் எதுவும் இல்லைங்க ப்ரோ. இது வைல்டு கலரே இதுதான். வைல்டு க்ரீன் வித் பிளாக் இதுதாங்க இதோட கலரு. இதில் வேறு சப்ஸ்பீஷஸ் எதுவும் இல்லை. இந்த மூணுலேயுமே சப்ஸ்பீஷஸே இல்லைங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஜாண்டியா செமி அடல்ட் பாருங்க, டிஎன்ஏவோட இருக்குது. டிஃப்ரெண்ட் டெட்லைன் பாருங்க, பாண்டிங் ஆகிட்டு இருக்கு. 1 year ஆச்சு. நம்மளது எல்லாமே க்ளோஸ் ரிங் டிஎன்ஏ பேராஸ் தான் சேல் பண்ணுறது. ஹை ரெட் ஃபேக்டர். இதுவும் சன்கனூராக தான் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இது சன்கனூர் பைடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேர் மியூட்டேஷன்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா பைட் பெருசாக யார்கிட்டையும் இருக்காதுங்க. இருந்தாலும் பெரிய ப்ரீடர்ஸ்கிட்ட இருக்கும். இந்த ஸ்பெசிஃபிக் மியூட்டேஷன்ஸாக கலெக்ட் பண்ணுறவங்ககிட்ட இருக்குங்க. இது ரெட் ஃபேக்டர் சன்கனூர் பைடுங்க. இது எப்படி பைடுன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க? நெயில்ஸ் ஒயிட் நெயில் இருக்குங்க. அப்புறம் அந்த டெயிலில் பார்த்தீங்கன்னா எல்லோ டெயில்ஸ் இருக்குங்க. டெயில் எல்லோ கலரில் தான் இருக்கும். விங்ஸ்லேயும் பைட் மார்க்கிங்ஸ் நிறையா இருக்கும். மோஸ்ட்டாக அந்த நெயில் ஒயிட் வந்துட்டாலே அது பைடு தாங்க. நார்மல் ஆஃப்ரிக்கன்ஸில் கனூர்ஸ் எல்லாத்துலேயுமே அதே இதுதான். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பேரட் வெரைட்டி இது மட்டும்தாங்க. இதுவும் இதோட நேட்டிவும் பார்த்தா சவுத் அமெரிக்கா தாங்க. சவுத் அமெரிக்கன் பேரட்டு தான். அமேசான் தான் இதோட நேட்டிவு. இதோட நேம் பிளாக் ஹெடட் கைக்குங்க. இதில் 2 வெரைட்டிஸ் இருக்குது. இன்னொன்று ஒயிட் பிளேட் கைக்கு, க்ரீன் கைக்கு அந்த மாதிரி இருக்குங்க. இதில் இது ஒரு ஸ்பீஷஸ் என்னன்னா பிளாக் ஹெடட் கைக்கு. இது பார்த்தா ஒரு 40 வருஷம் வரைக்கும் அப் டு 40 years இது லைஃப் ஸ்பேன். இதோட லைஃப் ஸ்பேனு ப்ரீடிங்க்கு ஒரு 3 years 3.5 years ஆகணுங்க இது ப்ரீடிங் போகிறதுக்கு. இது நம்ம செமியடல் பேர் தாங்க. ஒரு 2 years ஆச்சு. க்ளோஸ் ரிங் தான். கேபிட்டிவ் ப்ரீட் பேர்ஸ் தான் வச்சுருக்கோங்க. ரொம்ப ஹைலி சோஷியல், ரொம்ப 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 ப்ளேஃபுல்லான பேர்டுங்க. என்னென்னா இந்த டே டைமில் இப்போ நிறையா பேர் இருக்குன்னா அது விளாட்ல. நம்ம ஃபுட்டு வைக்கும்போது பார்த்தோம்னா அது ஒரு மாதிரி ஜம்பிங்கு, அதோட ஆட்டிடியூடே வேறு இருக்குங்க. ரொம்ப அந்த ஃபியருங்கிறதே இருக்காது அதுக்கு. உங்களுக்கு நம்ம கேமரா வச்சுருக்கும் போதே தெரியும் அதுக்கு அந்த ஃபியர்னஸ்ஸே சுத்தமாக இருக்காது. ஹைலி ப்ளேஃபுல் பேர்ட்ஸு. ஸோ இது வைக்கிறதுக்கு லைசன்ஸ் அந்த மாதிரி வேணுங்களா ப்ரோ? இப்போது நம்ம இந்தியன் பேர்ட்ஸ் இல்லாமல் எது வேணாலும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இப்போ லைசன்ஸ் எடுத்து தான் வைக்க முடியுங்க ப்ரோ. நம்ம கவர்மெண்ட் இப்போ தான் இதுக்கு அதை அமெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் 2020 எல்லாமே பண்ணியிருக்குங்க ப்ரோ. ஓகே. லைசன்ஸ் எல்லா பேர்ட்ஸுமே இருக்கும். ஓகே. லைசன்ஸ், ஜிஎஸ்டி எல்லாம் பண்ணால் தான் வைக்க முடியுங்க. டாக்குமெண்டேஷன் கிளியராக இருக்கணும். ஓகே. இது ரொம்ப நாய்ஸ்லெஸ் பேர்டுங்க. ரொம்ப ப்ளேஃபுல், ஆனால் அதே சமயம் நாய்ஸ்லெஸ். சுத்தமாக நாய்ஸே இருக்காது. ரொம்ப மிமிக் தான் பண்ணும். ஓகே. அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க அந்த நாய்ஸை வந்து. இப்போ நம்ம பேர்போர்ட் எவ்வளோ நாள் இருக்குங்க?
ப்ரோ இது செமி அடல்ட் பேர் தாங்க ப்ரோ. 2 இயர்ஸ் ஆச்சுங்க இதுக்கு. இன்னொரு 1 இயர் ஆகணுங்க இது ப்ரீட் போகிறதுக்கு. இதுதாங்க ப்ரோ ரிங்ஸு. நம்ம சன் கனூர் ஸ்மால் கனூர்ஸ்லாம் போடுறதுங்க. குட்டி ஹேட்ச் ஆகி ஒரு 14th டே 15th டே அந்த ரேஞ்சில் இந்த ரிங் நம்ம லெக்கில் பேன் பண்ணிடுவோம். லெக்கில் பேன் பண்ணிட்டோம்னா அது 60 days ஆகுங்க அது வெளியே வர்றதுக்கு. நெக்ஸ்ட் அவுட் ஆகுது. நெக்ஸ்ட் அவுட் ஆகணுன்னா நம்ம ஃபெதர்ஸு இல்லை பிளட் ஸ்பாட் ஏதாவது எடுத்து டிஎன்ஏ சாம்பிளுக்கு அனுப்புவோம். டிஎன்ஏ சாம்பிளுக்கு அனுப்பினா நம்மளுக்கு ரிப்போர்ட்டு இப்படி கொடுத்துருவாங்க. அது என்ன மேலா ஃபீமேலான்னு நம்ம ஜெனரை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. ஓகே. ஸ்பீஷஸ் உங்கள் ஓனர் என்ன ஸ்பீஷஸ் ஓனர் ஃபார்ம் நேம் எல்லாமே கொடுத்துருவாங்க. சாம்பிள் ரிசல்ட்டு கார்ட் நம்பர். ஓ சூப்பர். எந்த டேட்டுக்கு அனுப்புகிறோம், எப்போ ரிசீவ் ஆன சாம்பிள் எப்போ டேட் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருங்க எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ எப்படி சென்ட் பண்ணுவீங்க ப்ரோ அதை ப்ளக் பண்ணி? அது ஃப்ளைட் ஃபெதர்ஸா இல்லை டெய்லோ சின்னதாக பேக் பண்ணி நம்ம பாலித்தீன் கவரில் பேக் பண்ணி விட்டு அனுப்பிச்சுடுவோங்க. நம்ம ரிங் நம்பர் அதுலேயே நோட் பண்ணியிருப்போம் என்ன ரிங் அனுப்புகிறோன்ட்டு அதை அனுப்பிச்சுடுவோங்க. ஸோ இதை பற்றி யாராவது டீட்டெயில்ஸ் வேணாலும் ஃபோன் பண்ணால் நம்ம ரெஃபர் பண்ணிடுவோம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்க்கலாங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் 2 வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று ஐரிங் ஸ்பீசஸ், இன்னொன்று நான் ஐரிங் ஸ்பீசஸ். இப்போ ஐரிங் ஸ்பீசஸில் எடுத்துட்டிங்கன்னா 2 மியூட்டேஷன்ஸ் இருக்குங்க. அதில் பார்த்தோம்னா மாஸ்க்கு ஃபிஷர் 2 இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஃபிஷர் வெரைட்டிங்க, லூட்டினோ ஃபிஷர் இதோட நேம். ஓகேங்களா. இந்த வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா மாஸ்க் வெரைட்டிங்க. இதோட நேம் வயலட் மாஸ்க்கு. இது வந்து இந்த கேப் ஹெட் வந்து பிளாக் கலரில் இருக்குங்க. அதான் மாஸ்க், அதனால தான் மாஸ்க்குன்னு நேம். அப்ளை சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஐரிங் வெரைட்டி, நான் ஐரிங் வெரைட்டி சொல்லியிருந்தேங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஐரிங் வெரைட்டி. இது இப்போ கிரிமினோ இதோட நேமுங்க. அதோட பார்த்தீங்கன்னா ப்ளூ பைடு. ஓகேங்களா. எல்லாமே நான் ஐரிங் ஸ்பீசஸ்ங்க. இதெல்லாம் கொஞ்சம் பேசிக் ஸ்பீசஸ் தான். இதுவும் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஐரிங் ஸ்பீசஸே தாங்க. அந்த எல்லோ கலர் நேம் பார்த்தீங்கன்னா லூட்டினோ. ரிங்கிலையும் அதோட நேம் லூட்டினோவே தான். ஐரிங் சுற்றி வந்திருக்கும் லிட்டில். இது ரிங் இருக்குது, அது வந்து லூட்டினோ. இந்த 2 பார்த்தீங்கன்னா ஒன்று பீச்சுங்க, நார்மல் க்ரீன் பீச்சு. இதுதான் பேசிக் மியூட்டேஷன் வைல்டில் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா க்ரீன் பைடு. அதுக்கு நெக்ஸ்ட்டு லூட்டினோ. இதில் இருந்தால் அந்த க்ரீன் தான் பேஸுங்க. வைல்டில் அந்த கலரில் தான் இருக்கும். இது எல்லாமே சவுத் ஆஃப்ரிக்கன் ஸ்பீசஸ் தாங்க, ஆஃப்ரிக்கன் வெரைட்டி. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இதோட நேம் பேசிக், அதனால தான் வச்சுருக்காங்க. இப்போ ப்ரீடிங் போட்டிருக்கீங்களா இல்லை? ஆமாங்க, எல்லாமே ப்ரீடிங்கில் தான் இருக்குங்க. ஓகே. இப்போ 3 நிற்கிறது ரீசன் அதில் ஒன்று குட்டிங்க, அந்த பைடு வந்து குட்டி. பைடு குட்டி. ஸோ க்ரீனும் லூட்டினோவும் போடும்போது அது பைடு ஸ்ப்ளிட்டான பேரண்ட்ஸ், அதனால அது பைடு வந்துருக்கு. ஓகே. நார்மலாக க்ரீன் டு க்ரீன்னா க்ரீன் தான் வரும். அது இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிஷர் வெரைட்டி தான். அங்கே பார்த்தா நம்ம எல்லோ கலருங்க. இது அதுலேயே வயலட் கலர். இது வயலட் ஃபிஷர்னு சொல்லுவாங்க. ஸோ மாஸ்க் இல்லாமல் ஃபிஷர். அந்த ஃபேஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. ஆமாம். மாஸ்கில் வந்து பிளாக் கலரில் இருக்கும் ஐரிங் முடிகிற வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். ஓகே. அப்படின்னு பாதி ஐ சைட் வரைக்கும். அது பேர் ஃபிஷர். இதுவும் நான் ரிங் ஸ்பீசஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா வயலட்டு. ஒன்று வந்து வயலட் ஆப்லைனுங்க. அது வந்து மேலு. இது ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வயலட் பைடு, வயலட் பீச் பைடு. பைடுனா அப்படியே சொன்ன மாதிரி அந்த விங்ஸில் அங்கங்கே ஒயிட் டாட்ஸ் வந்துருக்கும். அதோட நேம் அதனால தான் வயலட் பைடுங்க. ஆஃப்லைன் அப்புறம் ஆப்லைன்னா அந்த 4-8 அங்கே ஸ்டேபிள்னு சொன்னாங்கல்ல. ஆமாங்க. அது மாதிரி இது ஆப்லைன். ஸ்டேபிள்ங்கிறது ஒரு மிக்ஸ்டு மியூட்டேஷன்னு வச்சுக்கோங்களேன் ஃபிஷரில். இது வந்து பியூர். ஆப்லைனுங்கிறது பியூர் ஜென்ரேஷன். இப்போ ஆப்லைன்ஸ் வந்துருச்சுங்க. ரிங் வெரைட்டியில் இப்போ ஆப்லைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நியூ மியூட்டேஷன் இருக்குது. இது என்ன மிஷின் ப்ரோ? இது என்ன மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ஷீட் க்ளீனிங் மிஷின் தாங்க. ஏன்னா டெய்லியும் எடுத்து க்ளீன் பண்ணி ஷீட் க்ளீன் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் நிறையா பேர்ட்ஸ் இருக்கிறதுனால டைம் அதிகமாகறதுனால மிஷின் வாங்கியிருக்கேன். இப்போ இப்படி மிக்ஸ்டு இருக்கும். நம்ம பேர்ட்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா அதோட வேஸ்ட்லாம் இப்படி தான் விட்டு வச்சுருக்குங்க. இது வெளில போட்டோம்னா நல்ல குட் சீட் தனியாக, அதோட தொப்பை தனியாகவும் 2 பிரிஞ்சுருக்குங்க. ஸோ டேர்ம் பேர்ட்ஸ் அண்ட் டேர்ம்டு அனிமல்ஸ் ஏதாவது பண்ணி தரீங்க? அப்புறம் அனிமல்ஸ் பண்ணுறது இல்லைங்க, பேர்ட்ஸ் மட்டும் பண்ணிகிட்ருக்கு. இது சும்மா நம்ம ஹாபி, நம்ம ஆசைக்கு வச்சுருக்குங்க. டேர்ம்டு பேர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக நம்ம வந்து ஃப்ளை பெட்ஸ் பேர்ட் ஃபார்மில் இருந்தோம், நிறையா பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இங்கே வந்து கன்னூஸ் பேர்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அண்ட் ஒயிட் பேர்ட் வேணுனாலும் ஹேண்ட் டேர்ம் பேர்ட் வேணுனாலும் நீங்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ காண்டாக்ட் பண்ணுறதுக்கு காண்டாக்ட் ஹவர்ஸ் இருக்குது ப்ரோ. எத்தனை மணிக்குலேருந்து எத்தனை மணிக்கு உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம்? நைட் டைம்ஸ் இல்லாமல் ஈவினிங் ஒரு 7 o'clock 8 o'clock வரைக்கும் ஓகே கால் பண்ணலாம். ஸோ ஈவினிங் 8 o'clock வரைக்கும் அப் டு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ கால் அண்ட் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் வில் பி பெட்டர். ஓகேங்க. ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் வேணும், இங்கே இருக்கிற பேர்ட்ஸ் எதுவும் நாங்கள் ப்ரைஸ் டிஸ்கஸ் பண்ணல ஒரு பேர்டுக்கும். ஸோ தப்பாக நினச்சிக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த பேர்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அண்ட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கனாலும் நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஸோ பிரவீன் உங்களுக்கு வந்து
எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவார், பேர்டோட ப்ரைஸ் எல்லாமே பண்ணுவார். ஸோ இந்த வீடியோலேயே நம்ம டிஎன்ஏ பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருவேளை அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது queries இருக்குது, டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். அண்ட் இந்த ஃபார்மோட எந்த மெயின்டெனன்ஸ் டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இதே போல் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ நம்மளோட பேஜுக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் இருக்குது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் விசிட் பண்ணி பாருங்கள். சேல்ஸான நிறைய பேர்ட்ஸ் அண்ட் டாக்ஸ் இந்த மாதிரி இதை வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அங்கேயும் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச்.